வணக்கம் நண்பர்களே, ஏவிஎம் பேர்ட்ஸ் ப்ரீடர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எங்களுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துன்னு இருக்க சப்ஸ்கிரைபருக்கு தேங்க்ஸ். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு பறவைகளுக்கு வரும் அம்மை நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் சீசன்றதால கண்டிப்பாக அம்மை நோய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும், வைரஸால் ஸ்ப்ரெட் ஆகுது. இது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பேர்ட்ஸ் இருக்க கேஜிங்கில் டெய்லி க்ளீன் பண்ணுங்கள். செகண்டு, டெய்லி தண்ணி மாற்றுங்க. தண்ணி மாற்றும் போது அது கப்பில் இருக்க பாசி மாதிரி படிஞ்சிருக்கும், அதை நல்லா ப்ரஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை மாற்றி வைங்க. அது நீங்கள் ப்ரஷ் பண்ணாமல், அந்த கப்பலை நல்லா ப்ரஷ் பண்ணாமல் நீங்கள் வச்சிங்கன்னா எந்த யூஸும் இல்லை. அதனால் அந்த கப்பில் பாசி மாதிரி படிஞ்சிருக்கும், அதனால் க்ளீன் பண்ணிட்டு புது தண்ணி மாற்றி வைங்க. இந்த ரெண்டுமே ரொட்டீனாக பண்ணுங்கள். இதை பண்ணிங்கனாலே பாதி டிசீஸ் வராது நம்ம பேர்ட்ஸுங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வெளியில் பெட் ஷாப்பில் இல்லை ப்ரீடர்கிட்ட நீங்கள் ஏதாவது புதுசாக பேர்டு வாங்குறீங்க, வாங்கின்னு வந்தவொடனே நம்ம பேர்ட்ஸ் இருக்க கேஜிங் கூட விடக்கூடாது. கேஜில் அப்படி விட்டிங்கன்னா அந்த பேர்ட்ஸுக்கு என்ன டிசீஸ் இருக்குது அது நம்மளுக்கு தெரியாது. அந்த பேர்ட்ஸுக்கு இருக்க டிசீஸ் நம்ம பேர்ட்ஸுங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் வெளியிலேருந்து நீங்கள் வாங்கின்னு வர பேர்ட்ஸுங்களை ஒரு வாரம் செப்பரேட் கேஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேர்ட்ஸு கேஜில் நீங்கள் விடலாம். இதை மாதிரி க்ளீனிங்காக இருந்தால் உங்களுக்கு அம்மை நோய் வராது. சரி, எப்படியோ வந்துடுச்சு, அதை எப்படி க்யூர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை வாரம் ஒரு தடவை வைங்க. அப்புறம் மஞ்சளை நல்லா இழைச்சி அது கூட வேப்ப எண்ணெய் மிக்ஸ் பண்ணி, இந்த அம்மைன்றது கொப்பளமாக வரும். உங்களுக்கு பறவைகள் கண்ணுங்கிட்ட கொப்பளம் மாதிரி வரும். அந்த கொப்பளம் மேலே அப்ளை பண்ணுங்கள். மஞ்சளை இழைச்சி வேப்பெண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி அதை வைங்க, கொப்பளம் மேலே வைங்க. தொடர்ந்து ஒரு 2-3 நாள் வச்சுன்னே வந்தீங்கன்னா கூட அந்த கொப்பளம் அப்படியே அமுங்கிடும், உதிர்ந்து போயிடும். எதுக்கு மஞ்சளை இழைச்சி வைங்கன்னு சொல்கிறேன்னா, மஞ்சள் பவுடராக யூஸ் பண்ணாதீங்க. அதுவே கெமிக்கல் மிக்ஸ் ஆகி தான் வருது, பவுடர் மஞ்சள் தூள். அதனால் மஞ்சள் இழைச்சி வைங்க. அதுக்கு தான் சொல்கிறது, உங்களுக்கு மஞ்சள் தூளை யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் வசும்பு வைக்கலாம், இழைச்சி வைக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் வளர்க்குற பேர்ட்ஸுங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கேஜ் சைஸ் நல்லா பெருசாக கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுங்க. நேச்சுரல் மெடிசனை யூஸ் பண்ணுங்கள். இங்கிலீஷ் மெடிசன் பக்கம் போகாதீங்க. எவ்வளோ நேச்சுரல் மெடிசன் இருக்குது. துளசி, வேப்பிள்ளை, கற்பூரவள்ளி, மஞ்சள், இது மாதிரி நிறைய மெடிசன் இருக்குது. நேச்சுரல் மெடிசன் யூஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.